ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் ஆரி இந்த பிக் பாஸில் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ பாலா வந்து ரன்னர் ஆகியிருக்காங்க. ஸோ இவங்க 2 பேர் பற்றி என்னோடய ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆரி ப்ரோ வந்து எதுக்கு எல்லோரும் பிடிச்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து எல்லாத்துக்கும் போயிட்டு எதிர்த்து வந்து கேள்வி கேட்டார். கரெக்டுங்களா? ஸோ எதிர்த்து கேள்வி கேட்குறது அப்படிங்கிறது எப்படி? எதிர்த்து கேள்வி கேட்குறது மீன்ஸ் அடுத்தவங்களோட குறையை பற்றி கேட்குறதா, இல்லை அடுத்தவங்களோட குறையை வந்து கண்டுபிடிச்சி அதை கேள்வி கேட்குறது கரெக்டாக, இல்லை நேர்மைக்காக வந்து தனக்காக வந்து நீ கேள்வி கேட்குறது கரெக்டாக? எனக்கு இது ரெண்டுத்துக்கும் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஆன்சர் தெரியணும். கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் யாருக்கும் ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா. ஸோ எதிர்த்து வந்து ஒருத்தவங்களோட குறையை வந்து என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கேள்வி கேட்குறது கரெக்ட் அப்படின்னா, அதுக்கு வந்து என் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் கேள்வி கேட்குறது கரெக்டு தான். ஓகே, ஸோ அதுதான் வந்து பாலா பண்ணார். ஆரி வின் பண்ணும்போது லாஸ்ட்டில் ஒன்று சொன்னார், என்னோடய கண்டஸ்டன்ஸ் இல்லாமல் நான் வந்து இங்கே வின் பண்ணலை. அது 100% உண்மை. அது எல்லா கண்டஸ்டன்ஸ் சொல்ல மாட்டேன், பாலா இல்லைன்னா ஆரி இல்லை, அது உண்மை. ஏன்னா எல்லாருமே வந்து போயிட்டு கடைசி வரைக்கும் நின்று அவர்கிட்ட சண்டை போடல. பாலா மட்டும்தான் நின்று கடைசி வரைக்கும் சண்டை போட்டார். ஏன்னா பாலா கேட்ட கேள்விகள்லாம் அந்த மாதிரி. ஸோ பாலாட்ட கேட்ட கேள்வியெல்லாம் வந்து எனக்கெலாம் அப்படியே சுருன்னு கோவம் வந்துச்சு. நான் ஒரு பொண்ணு தான், ஆனால் எனக்கே சுருன்னு கோவம் வந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து கேள்வி அவர் கேட்டது அப்படி இருந்துச்சு. எனக்கே பார்க்கும்போது எனக்கே வந்து டிவி உடச்செறியணும் போல இருந்துச்சு. ஸோ அவர் கேட்டது அந்த அளவுக்கு வந்து நியாயம் அப்படின்னு நினைக்கிறாங்க மக்கள். ஏன் இதை வச்சு சொல்கிறாங்க எனக்கு அதுவும் புரியலை. அதுக்கும் கண்டிப்பாக கீழே ஆன்சர் பண்ணுங்கள். என்னோடய ஒப்பீனியன் சொல்கிறது என்னென்னா, ஆரி வந்து அதுமாரி கமல் சார் ஒன்று சொன்னாங்க, இது வந்து நீ இங்கே ஸ்ட்ராட்டஜிக்காக எடுத்த மாதிரி தெரியல. சப்போஸ் அப்படி இருந்துச்சுன்னா அது நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா அவங்க இங்கே கேள்வி கேட்டது வந்து உண்மை அப்படின்னா, வெளியில் வந்து மக்கள் அடுத்த கட்சிக்கு வந்து நீ கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதான் கமல் சார் சொல்லியிருக்காரு. ஆரி ப்ரோ வந்து வின் பண்ணதில் வந்து எனக்கு உடன்பாடான்னு கேட்டிங்கன்னா, எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன் உடன்பாடு கிடையாதுன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஃபேக்காக விளையாண்டார். எப்படி ஃபேக்காக விளையாண்டாருன்னு கேட்டிங்கன்னா, அவரை வச்சு விளையாடல, அடுத்தவங்களை வச்சு விளையாண்டுருக்கார். ஸோ அது ஃபேக் தான் எனக்கு தெரிஞ்சு.